எந்த தட்டச்சு பலகையை வாங்கலாம்? எது விலை குறைந்தது? மெக்கானிக்கல் கீபோர்டா இல்லை மெம்பரன் கீபோர்டா? இந்த மெம்பரன் கீபோர்டுக்கும் மெக்கானிக்கல் கீபோர்டுக்கும் என்னதான்ப்பா வித்தியாசம்? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ரெண்டுக்கும் சவுண்டு தான் வித்தியாசம். மெக்கானிக்கல் கீபோர்டு ரொம்ப சவுண்டாக இருக்கும், மெம்பரன் கீபோர்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அதுதான் கிடையாது. மெம்பரன் கீபோர்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ப்ரெஷர் சீட்டில் இருக்கும். அதே மெக்கானிக்கல் கீபோர்டுன்னு பார்த்தீங்கன்னா தனித்தனி ஸ்விட்சஸ் இருக்கும் ஒவ்வொரு கீஸுக்கும். ஸோ அதனால் மெக்கானிக்கல் கீபோர்டு மெம்பரன் கீபோர்டோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் ஆகும் நீங்கள் கிளிக் பண்ணி டைப் பண்ணும்போது. அதே மாதிரி மெம்பரன் கீபோர்டு ஒரே ஒரு ப்ரெஷர் சீட்டில் இருக்கிறதுனால அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மெம்பரன் கீபோர்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி கிடையாது, ரொம்ப ரொம்ப சீப்பானது. ஆனால் மெக்கானிக்கல் கீபோர்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்ல சாட்டிஸ்ஃபைங்கான ஃபீல் கொடுக்கும் அண்டு இன்னும் ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் ஆகும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய கேமர்ஸ்க்கு இந்த மெக்கானிக்கல் கீபோர்டு பிடிச்சிருக்கு. ஏன்னா கேம் விளாடும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா ஃபாஸ்ட்டாக ஆக்ட் ஆகணும். அதே மாதிரி தான் எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கும். சப்ஸ்கிரைப்.